இன்னைக்கு நாங்க வந்து வீட்ல ஆர்டர் பண்ணி சாப்பிட போறோம். ஸோ இது வந்து கை மனம்ன்ற ஒரு ரெஸ்டாரண்ட்ல இருந்து ஸ்விக்கி மூலமா நாங்க ஆர்டர் பண்ணது என்னன்னு பாத்தீங்கன்னா ரசம் ரைஸ் வித் ப்ரான் தொக்கு, இன்னொன்னு வந்து செட்டிநாடு ப்ரான் ரைஸ். நான் ரெண்டையுமே உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நீங்க ரசம் ரைஸ் இதுதான் ஓகேவா. அதுக்கு அடுத்தது ப்ரான் தொக்கு. இதுதான் வந்து செட்டிநாடு ப்ரான் ரைஸ். காட்டு ரசம் சாதம் நல்ல கொழுவ கொடுத்துருக்கான். மலு மலுன்னு உள்ள போகுது. அதோட சேர்த்து தொக்கு. இந்த ப்ரான் தொக்கோட கூட்டு வந்து நம்ம வீட்டில் பண்ற மிட்டாயரா மாதிரி இருக்கு. அதுக்கப்புறம் சொல்லணும்னா செம்ம டேஸ்டா இருக்கு. ஆனா காரமாவும் இருக்கு. இப்போ நெக்ஸ்ட்டு நாங்கள் ட்ரை பண்ணுறது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா செட்டிநாடு ப்ரான் ரைஸ். அது செட்டிநாடு ப்ரான் ரைஸ் ஒன்றுமே இல்லைங்க. எங்கள் வீட்டில் வந்து வறுத்த எறான்னு பண்ணுவோம். நம்ம வறுத்த எறாவோட கூட்டை மிக்ஸ் பண்ணால் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமோ அதே டேஸ்ட் தாங்க. அதனால் இதை சாப்பிடும் போதே எனக்கு எங்கள் டேடி ஞாபகம் தான் வருது. ஏன்னா எங்கள் டேடியும் நானும் சண்டை போடுவோம். எனக்கு தான் இந்த சட்டி சாப்பாடு, எனக்கு தான் இந்த சட்டி சாப்பாடுன்னு. ஸோ இவன் ஞாபகத்தை வச்சு என்னங்க பண்றது? செத்துட்டால உயிரோட தானே இருக்கிறா. சாவ சொல்லுங்கன்னு வேணா ஞாபகம் பத்தி பாக்குறேன். ஏன் அப்பாவை எனக்கு ஞாபகம் வருது? என் அப்பா இல்லை. எனக்கு ஒவ்வொரு விஷயத்துல தான் எங்க அப்பா வந்து அப்படியே ஞாபகம் வருவாங்க. ஸோ அதெல்லாம் விட்டு கொடுக்க முடியாதுங்க. எங்க அப்பா சத்தியமா விட்டு கொடுக்க முடியாது. அப்ப என்ன விட்டு கொடுத்துடலாம். என்னதுங்க இப்படியெல்லாம் பேசுறாங்க? தெரியலங்க. வாய் தாங்க தெரியுது. வாயை பத்தி என்னங்க பண்ண போறீங்க? என்ன இப்படியெல்லாம் பேசுறா இவ? என்ன சரி, அது எவ்வளவு சப்போர்ட் பண்ணாலும் ஒன்னத்துக்கு பிரச்சனை இல்லைங்க. பாருங்க என் பையனே சொல்றான், அடே தங்கம். ஐயோ வெக்க வந்துச்சு என் பிள்ளைக்கு. துக்கம் வந்துச்சு சொன்னாங்க. இங்க பாருங்க என் பையன் தான் என்ன மாதிரி அப்படின்னோன்னா அங்க எரியுதுங்க. சாவச்சிருவாங்க. சும்மா சொன்னாங்க. முதல்ல என் பொண்ணு தான், அதுக்கு அடுத்தது என் பையன். ஆனா என் பையன் என்ன மாதிரி கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கான் ஒரு சில விஷயத்துல. அதே மாதிரி என் பொண்ணும் ஒரு சில விஷயத்துல என்ன மாதிரி இருக்கான். அவ்வளோ.